Hello students, இப்போ 11th standard max exercise 2.3 sum number 9 எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். A plumber can be paid according to the following schemes. Plumberக்கு எப்படி pay பண்றாங்க அப்படின்றத ஒரு ரெண்டு ஸ்கீம்ல சொல்லிருக்காங்க. The first scheme will be paid rupees 500 plus rupees 70 per hour. அதாவது first scheme என்ன அப்படின்னா 500 rupees அவருக்கு ஃபிக்ஸடா கொடுத்துறணும். அது போக அவர் இங்க வர்க் பண்ற ஒவ்வொரு ஹவருக்கும் 70 rupees எக்ஸ்ட்ராவா நம்ம பே பண்ணிட்டே இருக்கணும். And the second scheme will be paid rupees 120 per hour. 1 hourக்கு 120 rupees pay பண்றது second scheme. For what value of x does the first scheme give better wages அப்படினு சொல்லி கேட்டிருக்காங்க. first schemeல better wages கிடைக்கிறதுக்கு x value என்னவா இருக்கலாம், அதாவது எத்தனை மணி நேரம் வேலை செய்யலாம் அப்படினு சொல்லி கேட்டிருக்காங்க. பார்க்கலாம். இதுல அவங்க x hours work பண்ணிருக்காங்கன்னு கொடுத்ததனால number of hours x அப்படினு சொல்லி எழுதி இருக்கேன். scheme 1 என்னது 500 rupees அவங்க work பண்ண வந்தாலே நம்ம pay பண்ணிரணும். அதோட சேர்த்து 1 hourக்கு 70 rupees. So 70 rupees for hours. எத்தனை மணி நேரம் work பண்றாங்களோ அத்தனை மணி நேரத்துக்கு 70 வந்து மல்டிபிள் ஆயிட்டே இருக்கும் இல்லையா? So 70 into x அப்படினு சொல்லி எழுதிக்கலாம். இங்க scheme 2 என்னது? scheme 2 என்ன அப்படினா அவங்க எவ்வளவு மணி நேரம் work பண்ணாலும் 120 rupees வந்து அந்த hours ஓட மல்டிபிள் பண்ணி எழுதணும். 120 into x. ஓகேவா? இப்போ first scheme வந்து பெட்டரா இருக்கிறதுக்கு எத்தனை மணி நேரம் work பண்ணனும்னு கேக்குறாங்க. So we can write 500 plus 70x greater than 120x. இப்போ 70x right hand side எடுத்துட்டு வரும்போது இங்க 500 greater than 120x minus 70x. 120 ல இருந்து 70 subtract பண்ணும்போது 50 ஆன்சர் கிடைக்கும். 50x. இங்க 500 இருக்கு. 50 ஆல எல்லாத்தையும் நம்ம டிவைட் பண்ணலாம். அப்போ டிவைட் பண்ணும்போது இங்க 50x divided by 50, இங்கேயும் 500 divided by 50. இங்க கேன்சல் பண்ணும்போது 10 times ஆன்சர் கிடைக்குது. இங்க கேன்சல் ஆயிடும். So x must be less than 10. 10 விட குறைவான hours work பண்ணா மட்டும்தான் நமக்கு first scheme பெட்டரா இருக்கும். ஓகேவா? So our answer number of hours should be less than 10 hours. less than 10 hours work பண்ணும்போது first scheme better இருக்கும். ஓகேவா?